ஹலோ காய்ஸ், நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தர் ரொம்ப நாள் கழிச்சு இந்த டெல் ஆலின்னு ஒன்று ஆன் பண்ணும்போது ரொம்ப ஸ்லோவாக இருக்குது, ஆன் பண்ணும்போது ஏதோ எரர் காட்டுதுன்னாரு. என்ன கம்ப்ளைண்ட் பார்க்க சொன்னார். ஆன் பண்ணி பார்க்கும்போது சிமாஸ் பேட்டரி எரர் காமிச்சிச்சு. ஸோ இந்த வீடியோவில் இந்த ஆலின் ஒன்றுக்கு நம்ம சிமாஸ் பேட்டரி மாற்ற போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த டெல்லு இந்த மாதிரி பிராண்டட் லேப்டாப்ஸை பொறுத்தவரையில் டெல்லு, ஹெச்பி, லெனோ அந்த மூணுலேயுமே அவங்க டயக்னாசிஸ் அவங்களுக்கும் தனித்தனியாக ஒரு டயக்னாசிஸ் வச்சுருப்பாங்க. பயாஸோட மைக்ரேட் பண்ணி வச்சுருப்பாங்க. அதிலே ஒரு சில ஹார்ட்வேர் இஷ்யூஸ்லாம் டிடெக்ட் பண்ணி சொல்லிடுவாங்க. ஸோ அது இவங்க இதில் எடுக்கிறதுல அது ஒரு பெரிய பெனிஃபிட்டாக இருக்கும். இதுலேயும் அந்த மாதிரி தான் எரர் காமிச்சிச்சு. நாங்கள் ஃபஸ்ட்டு 2 தடவை சிமாஸ் பேட்டரி தானே எரர் காமிச்சிச்சு, இதுக்கு எதுக்கு நம்ம கீபோர்டெலாம் மாட்டிட்டு எப்படினாலும் பேனலை ஓப்பன் பண்ண போகிறோம்லான்னு சொல்லிட்டு கீபோர்டு மாட்டாமல் செக் பண்ணி பார்த்தோம். அதுக்கு இப்போ என்ன ஆகுதுன்னா, ஆன் ஆகுது, டெல் லோகோ வந்துச்சு. அதுக்கு அடுத்த லெவல் பூட்டிங் போகலை, அந்த டயக்னாசிஸ் விண்டோவும் வரல, விண்டோஸ்குள்ளேயும் போகலை. திரும்ப ஒரு ஆஃப் பண்ணி பார்த்தோம், சேம் அதே நடந்துச்சு. சரி, இது ஒரு வேளை கீபோர்டு மாற்றாதனால ஆன் ஆகி உள்ளே போக மாட்டேங்குதோ அப்படின்ட்டு கீபோர்டு மாற்றி செக் பண்ணி பார்ப்போம் அப்படின்னு ஒரு ஐடியா வந்துச்சு. அதனால் கீபோர்டு மாற்றி செக் பண்ணோம். கீபோர்டு மாற்றி கண்ட்ரோல் ஆல் டெலீட் கொடுத்து ரீஸ்டார்ட் பண்ணோம். ஏன்னா கீபோர்டு மாற்றினோடனே நம்லாக் லைட் இருந்துச்சு. அப்போ எல்லா டெஸ்க்டாப் பூட்டிங்கில் தான் இருக்குதுன்னு சொல்லிட்டு கண்ட்ரோல் ஆல் டெலீட் கொடுத்தோடனே டெஸ்க்டாப் ரீஸ்டார்ட் ஆச்சு. வழக்கம் போல் டெல் லோகோ வந்துச்சு. உள்ளே போகாதான்னு நினச்சோம். ஆனால் கரெக்டாக டெல் சப்போர்ட் அசிஸ்ட் வந்துட்டாங்க. உங்கள் இதில் சிமாஸ் செக் சம் எரர் இருக்குது அப்படின்னாங்க. இப்படி இருந்துச்சுன்னா நம்ம இதில் குட்டியாக உள்ள ஒரு சிமாஸ் பேட்டரி கொடுத்துருப்பாங்க. அந்த பேட்டரியை மாற்றிட்டோம்னா இந்த எரர் போயிடும். கண்டினியூ கொடுத்தோன்னா பூட் மெனு ஓப்பன் ஆச்சு. இதில் நம்ம ஹார்ட் டிஸ்கை சூஸ் பண்ணி ஓஎஸ்குள்ளே போனோம். ஓஎஸ்குள்ளே எதுக்காண்டி போனோம்னா டேட் அண்ட் டைம் எதுவும் தப்பாக இருக்கா ஒரு கிராஸ் செக் பண்ணிக்கிடுவோம் அப்படிங்கிறக்காண்டி போனோம். இந்த வீடியோ நம்ம எடுத்தது 29ஆம் தேதி. ஆனால் இதுக்கு முன்னாடி ஓஎஸ் போட்ட டேட்டில் 27ஆம் தேதியிலே அப்படியே நிற்கிது. டேட் தப்பாக தான் இருக்குது. வாங்க சிமாஸ் பேட்டரி மாற்றுவோம். இதாக இருக்குது. இது நார்மல் ஹார்ட் டிஸ்க்கு. இதை கலட்டிட்டு இந்த இடத்துல 2.5 SSD ஹார்ட் டிஸ்க்கு போட்டோம்னா சிஸ்டமோட பெர்ஃபார்மன்ஸ் இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக கிடைக்கும். சிடி ட்ரைவ் மாட்டக்கூடிய சட்டா, அதோட பவர் சட்டா போர்ட் 2 கொடுத்துருக்காங்க. இது லேப்டாப் போர்டு மாதிரியே இருக்குது. இதில் இந்த கொடுத்துருக்காங்க ஆடியோ ஜாக்கு, 2 USB போர்ட்டு, லேண்ட் போர்ட்டு, ரேமு. இது கீழே தான் ப்ராசஸர் இருக்குது. கிட்டத்தட்ட ஒரு லேப்டாப் போர்டு மாதிரி தான் கொடுத்துருக்காங்க. இந்த சிமாஸ் பேட்டரியை தான் நம்ம இப்போ மாற்ற போகிறோம். வேறு போர்டில் என்ன இருக்குது? ஒய்ஃபை ப்ளூடூத். இந்த சிப்பு மூலமாக தான் ஒய்ஃபை ப்ளூடூத் ஒர்க் ஆகுது.
இது வந்து ஜம்பர் பயாஸ் ஜம்பர். ஒரு நேரம் ஆன் ஆகிட்டு பயாஸ் கரெக்டாக பூட் ஆகலைன்னா இதை ரிவர்ஸில் போட்டு தான் அது ரீசெட் பண்ணுவோம் பயாஸை. ஸ்பீக்கர் ஆல்-இன்-ஒன்ங்கிறனால நல்லா பெரிய ஸ்பீக்கராக கொடுத்துருக்காங்க. லேப்டாப் ஸ்பீக்கரோட கொஞ்சம் பெரிய ஸ்பீக்கராகவே கொடுத்துருக்காங்க. போர்டில் கனெக்ட் ஆகிருக்கு. சைட்லேயும் 2 USB போர்ட், கார்டு ரீடர், சைடில் ஒரு ஆடியோ ஜாக் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம இதை சிமஸ் பேட்டரியை மாற்றும் போது கையோட இதில் இருக்க டஸ்ட் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ண போகிறோம். ரொம்ப நாளாக யூஸ் பண்ணாதனால இதில் டஸ்ட்டு ஓவராக ஏறி இருக்குது. சிமஸ் பேட்டரி கலட்டி ஆகட்டும். சிமாஸ் பேட்டரி மாற்றியாச்சு. வாங்க மாட்டுவோம் பேனலை. ஃபஸ்ட்டு பேனலில் மாட்டாமல் ஆன் பண்ணி பார்ப்போம். ஆன் பண்ணி பார்த்துட்டு கரெக்டாக வந்துச்சுன்னா பேனலை மாற்றுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு ஐடியா பண்ணிவிட்டு நம்ம புத்திசாலித்தனமாக பேனலை மாட்டாமல் ஆன் பண்ணணும். ஆனால் அதுக்கும் அவங்க எதுவும் சென்சார் எதுவும் கொடுத்துருக்காங்களான்னு தெரியல. பேனலை மாட்டாமல் ஆன் பண்ணோம்னா ஆனே ஆகலை. பேனல் இல்லாமல் டோர் க்ளோஸ் பண்ணாமல் ஆனே ஆகலை. அதனால் என்ன டிசைட் பண்ணோம்னா டோரெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு ஆன் பண்ணி செக் பண்ணி பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், பயாஸில் வந்து டேட் மாற்றியாச்சு. இப்போ டேட் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 29 ரெக்கார்ட் பண்ணது சேம் டேட் காட்டுது. இப்போ நம்ம சிமாஸ் பேட்டரி மாற்றின கரெக்டாக ஒர்க் ஆகுதான்னு எப்படி செக் பண்ண போகிறோம்னா கம்ப்ளீட்டாக இந்த பவரை ஆஃப் பண்ண போகிறோம். ஆஃப் பண்ணிவிட்டு அடாப்டர் எல்லாத்தையும் கலட்டிட்டு திரும்ப ஆன் பண்ணும்போது இதே டேட் காமிச்சிச்சுன்னா நம்ம பண்ண ஒர்க் வந்து சக்ஸஸ். ஷட் டவுன் பண்ணியாச்சு. வாங்க இப்போ பவர் கேபிளை கழட்டிடுவோம். இந்த பவர் கேபிளை கழட்டியாச்சு. கழட்டி ஒரு 2 செகண்ட்ஸ் கேப் இருக்கும். அப்போ எதுவும் பவர் எதுவும் இருந்துச்சுனாலும் அது ரிலீஸ் ஆகிக்கிடும். இப்போ திரும்ப மாட்டி ஆன் பண்ணுறோம். ஆன் பண்ணும்போது பாருங்கள் பயாஸ்லேயும் எந்த எரரும் காட்டாது. டெல் லோகோ வரும். ஆக்சுவலாக லாஸ்ட் டைம் சிமாஸ் பேட்டரி மாற்றிருக்கணும். டெல் லோகோ வந்தோடனே டெல் சப்போர்ட் அசிஸ்ட் வந்து சிமாஸ் செக் சம் எரர் கிடச்சி. இப்போ காட்டவே இல்லை. டேரெக்டாக விண்டோஸ்குள்ளே போயிடுச்சு. ஃபஸ்ட் டைம் ஆனால் இதோ பாருங்கள் டேட்டு கரெக்டாக சேம் நம்ம ஷட் டவுன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த சேம் டேட் கரெக்டாக இருக்குது. தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ், சக்ஸஸ்ஃபுல்லாக மாற்றியாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணணுங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். மேலும் இது மாதிரி எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எதுவும் டவுட்ஸ் இருந்தாலும் நாங்கள் கிளாரிஃபை பண்ணுறோம். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.